குரூப் 2 எக்ஸாமினேஷன் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் February 23 நடக்கக்கூடிய எக்ஸாமினேஷன். இன்றைக்கி நம்ம பார்க்குற டாபிக் புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட். புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்டை பற்றி இப்போ 23 வரக்கூடிய எக்ஸாமில் ஒரு கேள்வி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ப்ராஜெக்ட் பற்றி நம்ம பார்க்கலாம். கேள்வி வந்து எஸ்ஏ டைப் கொஷனில் வர வாய்ப்பு அதிகம். 120 வார்த்தைகளில் வர வாய்ப்பு இருக்குது, 250 வார்த்தைகள்லையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கேள்வி எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட்னா என்ன, புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்டோட நன்மைகள் என்னென்ன, அதனால் வரக்கூடிய தீமைகள் என்னென்ன, தமிழ்நாட்டுக்கு நம்ம மாநிலத்துக்கு புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் தேவையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் இந்த கேள்வி வந்துச்சுன்னா நான் சொல்கிற பாயிண்ட்ஸை நீங்கள் வந்து எழுதுங்க. முதல்ல வந்து அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்க்கலாம், என்ன நன்மைகள் அப்படிங்கிறது பார்க்கலாம். புல்லட் ட்ரெயின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் டேர்ம் கிடையாது. புல்லட் ட்ரெயின் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெசிஃபிக் டேர்ம். இதனுடைய ஜென்ரிக் டேர்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட் ரயில், அதாவது வேகமாக செல்லக்கூடிய அதிவேக ரயில் நெட்வொர்க். 200 km/h வேகத்துக்கு மேலே செல்லக்கூடிய ரயில்களை கொண்ட நெட்வொர்க் தான் ஹை ஸ்பீட் ரயில் அப்படின்னு சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா மேன் நாடுகள், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் நிறைய நாடுகளில் இருக்குது. அப்புறம் ஜப்பான் போன்ற நாடுகள்லையும் இருக்குது. ஆசிய நாடுகளான ஜப்பான் போன்ற நாடுகள்லையும் இருக்குது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஹை ஸ்பீட் ரயில் கிடையாது. நம்மக்கிட்ட செமி ஹை ஸ்பீட் ரயில் தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கத்திமான் எக்ஸ்பிரஸ்னு விட்டுருக்காங்க. அது இல்லாமல் சதாப்தி ட்ரெயின்ஸ், அதில் பார்த்திங்கன்னா சதாப்தி ட்ரெயின் மேக்ஸிமம் ஸ்பீட் இந்தியாவில் 160 வரைக்கும் போகும். அது வந்து an எக்ஸாம்பிள் ஆஃப் செமி ஹை ஸ்பீட் ட்ரெயின். ஆனால் இது வரைக்கும் இந்தியாவில் ஹை ஸ்பீட் ரயில் கிடையாது. இப்போ நம்ம டைரெக்டாக ஜம்ப் பண்ணி இந்தியாவில் புல்லட் ட்ரெயினுக்கே நம்ம போகிறோம். ஹை ஸ்பீட் ரயிலோட கேட்டகரியில் வரக்கூடிய புல்லட் ட்ரெயினுக்கு போகிறோம். புல்லட் ட்ரெயினோட ஸ்பீட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு ஏரோப்ளைனோட ஸ்பீடோட ஆல்மோஸ்ட் ஒரு 60% வரும். 400 to 500 km/h வரைக்கும் இப்போ புல்லட் ட்ரெயின்ஸ் போகும். ஜப்பான், ஃப்ரான்ஸ் போன்ற நாடுகளில் பார்த்திங்கன்னா அதை விட வேகமாக போகக்கூடிய புல்லட் ட்ரெயின்ஸ் இருக்குது. இப்போ இந்தியாவில் புல்லட் ட்ரெயினுடைய நன்மைகள் என்ன? முதல் நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்னா ஒரு மாநிலத்தில் இருக்க ஒரு நகரத்துக்கும் இன்னொரு மாநிலத்தில் இருக்க இன்னொரு நகரத்துக்கும் வேகமாக செல்லக்கூடியது தான் இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட், அதாவது ஃபாஸ்ட் இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட். இப்போ உதாரணத்துக்கு சென்னையிலேருந்து மும்பை வரைக்கும் போகலாம், இல்லை மும்பையிலேருந்து அகமதாபாத் வரைக்கும் போகலாம். அதனால் புல்லட் ட்ரெயினில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேகமாக ஒரு நகரத்துலேருந்து இன்னொரு நகரத்துக்கு போய் செல்லலாம். அதனால் முதல் பாயிண்ட் என்னன்னா ஃபாஸ்ட் டிரான்ஸ்போர்ட், அதிவேக டிரான்ஸ்போர்ட். இரண்டாவது பார்த்திங்கன்னா புல்லட் ட்ரெயின் நம்ம கொண்டு வரதுனால ஏரோப்ளைனில் போகக்கூடிய பேசஞ்சர்ஸ் வந்து புல்லட் ட்ரெயினுக்கு வருவாங்க. இதில் இன்னொரு நன்மை இருக்குது. என்னென்னா ஃபியூல் காஸ்ட் மிச்சப்படுத்தலாம். ஏரோப்ளைன் பார்த்திங்கன்னா பெட்ரோலில் ஓடும், அது ATF ஃபியூலில் ஓடும். ஆனால் புல்லட் ட்ரெயினை பார்த்திங்கன்னா எலக்ட்ரிசிட்டியில் நம்ம ஓட வைக்கலாம். எலக்ட்ரிசிட்டியை வந்து நம்ம சோலார் பிளான்ட்லேருந்தோ இல்லை விண்டு பவர்லேருந்து கூட கொண்டு வந்து நம்ம வந்து புல்லட் ட்ரெயின்ஸை ஓட வைக்கலாம். அதுக்கு வந்து ஃபாசில் ஃபியூல் தேவை கிடையாது. ஸோ இப்போ வந்து பெட்ரோலில் ஓடாது புல்லட் ட்ரெயின். அதனால் வந்து ஃபியூல் எக்ஸ்பென்சஸை நம்ம மிச்சப்படுத்தலாம். காற்றும் மாசுபடாமல் இருக்கும், ஏன்னா எக்ஸாஸ்ட் இருக்காது இல்லையா, ஏன்னா எலக்ட்ரிசிட்டியில் ஓடுது. அதனால் புல்லட் ட்ரெயின்ஸ் வந்து அதாவது மாசுபடுத்தாது. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். முதல் பாயிண்ட் வந்து ஃபாஸ்ட் டிரான்ஸ்போர்ட். இரண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்விரான்மெண்ட், அது வந்து ஏர் பொல்யூஷன் இருக்காது, அது வந்து என்விரான்மெண்ட்டுக்கு நல்லது. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா புல்லட் ட்ரெயின் நெட்வொர்க் கொண்டு வரதுனால சிட்டிஸ் வந்து வேகமாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எக்கனாமிக் டெவலப்மெண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எப்படின்னு கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா மும்பை மற்றும் அகமதாபாத்தில் இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஷியல் சென்டர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வர பிளான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் ப்ராஜெக்ட்ஸ் அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மனிதர்கள் வந்து வேகமாக ஒரு சிட்டிலேருந்து இன்னொரு சிட்டிக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி நிலைமை இருக்கும். அப்படி இருக்கும்போது புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் கொண்டு வந்தால் இதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ மும்பை அகமதாபாத் புல்லட் ட்ரெயின் நெட்வொர்க் இந்தியாவோட முதல் புல்லட் ட்ரெயின் நெட்வொர்க். இதில் பார்த்திங்கன்னா மும்பையில் வந்து ஃபைனான்ஷியல் இன்டர்நேஷ்னல் சிட்டி ஒன்று வரப்போகுது, அகமதாபாத்தில் இன்டர்நேஷ்னல் ஃபைனான்ஷியல் சிட்டி ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ புல்லட் ட்ரெயின் நெட்வொர்க் மூலமாக பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்மேன், அப்புறம் மற்ற மனிதர்கள், அப்புறம் ஃபைனான்ஷியல் ரிலேட்டட் பீப்புள், இவங்கெல்லாம் வந்து வேகமாக ட்ராவல் பண்ணலாம் ரெண்டு சிட்டிஸ்குள்ளேயும். அப்போது இந்த புல்லட் ட்ரெயின் நெட்வொர்க்கை இந்த இரண்டு மாநிலங்கள் குஜராத் மற்றும் மகாராஷ்டிராக்குள்ளே இருக்கக்கூடிய எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டை வந்து அது வந்து வளர்த்து விடும். அதனால் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டும் ஒரு முக்கியமான ரீசன். நான்காவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் வளரும். இப்போ புல்லட் ட்ரெயின் வந்து நம்ம இப்போ ஜப்பான்லேருந்து வாங்க போகிறோம். ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா நம்மளே அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்மளே புல்லட் ட்ரெயின்ஸை உருவாக்கலாம். இது வந்து இன்னொரு நன்மை. இதையும் ஒரு பாயிண்ட்டாக நீங்கள் எழுதலாம்.
இப்போது டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன இப்போது இதனால் என்ன தீமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, இப்போது எக்கானமிஸ்ட்ல என்ன சொல்கிறாங்க, இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்படியும் வந்து 1,00,000 கோடி கிட்ட செலவாகுது. இந்த மும்பை அகமதாபாத் ரயில் காரிடார். இந்த 1,00,000 கோடியை வந்து ஒரு ட்ரெயின் ப்ராஜெக்ட்காக செலவிடலாமா? அது வந்து நல்லதா? அதுக்கு பதிலாக இந்த பணத்தை வேறு ஏதாவது ப்ராஜெக்ட் போடலாம். எஜுகேஷன் ப்ராஜெக்ட் போடலாம், இல்லை ஆர்டினரி ரயில் நெட்வொர்க் ப்ராஜெக்ட் போடலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் கூட போடலாம். ஏன் வந்து 1,00,000 கோடியை புல்லட் ட்ரெயினுக்கு செலவிடணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? இந்தியா வந்து ஒரு ஏழை நாடு. என்னதான் இருந்தாலும் இந்தியா ஒரு டெவலப்பிங் கண்ட்ரி தான். நம்ம வந்து டெவலப்டு கண்ட்ரி இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இவ்வளோ பெரிய பணத்தை ஒரு சின்ன ப்ராஜெக்டில் போடலாமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, புல்லட் ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய முக்கால்வாசி ஹை கிளாஸ் பீப்புள், பிஸ்னஸ்மேன் இவங்களாக தான் இருப்பாங்க. அதனால் இவங்களுக்காக வந்து செலவிடக்கூடிய புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட்டில் 1,00,000 கோடி உடனடியாக செலவு பண்ணுறது நல்லதா அப்படின்றது இன்னொரு கேள்வி. இப்போ இதே பணத்தை பார்த்தீங்கன்னா, நம்ம சாதாரண ரயில் நெட்வொர்க்கில் போடலாம். இப்போ வந்து சதாப்தி ட்ரெயினையோ இல்லை ராஜ்தானி எக்ஸ்பிரஸையோ டுரண்டோ எக்ஸ்பிரஸையோ நம்ம அதிகமாக விடலாம். இருக்கிற ட்ராக்ஸை வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் அதிகம் பண்ணலாம், ட்ராக் டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம், ஃப்ரைட் ட்ரெயின்ஸ் அதாவது கூட்ஸ் ட்ரெயின்ஸ் அதிகம் விடலாம். இப்போ இதெல்லாம் பண்ணாமல் புல்லட் ட்ரெயினில் இவ்வளோ பணத்தை போடணுமான்றது ஒரு முக்கியமான கேள்வி. அதனால் அந்த காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். இன்னொரு தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்விரான்மெண்ட்டுக்கு இது எதிராக இருக்குமா? ஏன்னா ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட் வரைக்கும் புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் போதுன்றப்போ அவ்வளோ தூரத்துக்கான லேண்ட் அக்விசிஷன் பண்ணணும். இப்போ காடுகள் இருந்தாலோ இல்லை விளைநிலைகள் இருந்தாலோ அதை அழித்து தான் இந்த புல்லட் ட்ரெயின் நெட்வொர்க்கை நம்ம கொண்டு போவோம். புல்லட் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வந்து சமநிலை, அதாவது வந்து பிளைனில் போகாது, கொஞ்சம் எலிவேட்டடான ஒரு காரிடார் மேலே தான் போகும். அப்படி இருக்கும்போது நீர்நிலைகள் இருந்தாலோ இல்லை விவசாய நிலைகள் இருந்தாலோ அதனுக்குள்ளே நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணி நம்ம அந்த கேர்டர்ஸ் மாதிரி கட்டி, பிரிட்ஜ் மாதிரி கட்டி தான் அதை நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் விளைநிலங்கள் அப்புறம் விவசாயிகள் பாதிப்படைய வாய்ப்பு உண்டு. இன்னொரு தீமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புல்லட் ட்ரெயின் நெட்வொர்க்கே முதல்ல இந்தியாவுக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து ஜனத்தொகை அதிகம் உள்ள நாடு, பாப்புலேஷன் டென்சிட்டி அதிகம் உள்ள நாடு. இப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அந்த ஜனத்தொகையே உள்ளே அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி இடங்களில் புல்லட் ட்ரெயின் மாதிரி ப்ராஜெக்டை கொண்டு வரதுக்காக நம்ம வந்து நிலையங்களை வந்து அகப்படுத்துவது மற்றும் மக்களை வந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல வைப்பது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். அதனால் இந்தியாவுக்கு முதல்ல இன்டர்ஸ்டேட் புல்லட் ட்ரெயின் நெட்வொர்க் தேவை அப்படின்னே ஒரு கேள்வி எழுது. இப்போது டெல்லியிலேருந்து சென்னை வரைக்கும் ஒரு புல்லட் ட்ரெயின் நெட்வொர்க் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எடுத்துகிட்டு வர முடியுமா சொல்லுங்கள்? அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா, அதில் எவ்வளோ இடைஞ்சல் இருக்குது. நடுவில் மலை, காடுகள் இதெல்லாம் இருக்குது. இப்போ நடுவில் மக்கள் வாழ்கிற நிலம்லாம் நிறையா வரும், ஆறுகள் வரும், இதெல்லாம் இருக்குது. அதனால் இந்தியா மாதிரி ஒரு நாடுக்கு ஜியாகிரபிக்கல் யூனிஃபார்மிட்டி, ஒரே மாதிரி மலையோ இல்லை காடோ இல்லை வந்து நிலமோ இல்லாத ஒரு நாடு, எல்லாத்தும் ஒன்று சேர்ந்த நாடான இந்தியாவுக்கு புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்டை கொண்டு வர முடியுமா? கொண்டு வரது ஒரு புத்திசாலித்தனமாங்கிறது இன்னொரு கேள்வி. இப்போது புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்டை நம்ம மாநிலத்துக்கு கொண்டு வரலாமா அப்படின்னு கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. நம்ம மாநிலத்துக்கு கொண்டு வரலாமா சொல்லுங்கள்? எங்கே கொண்டு வரலாம்? நம்ம மாநிலங்களோட முக்கியமான நகரங்கள் என்ன? கோவை இருக்குது, மதுரை இருக்குது. இந்த மாதிரி மாநிலங்களோட நம்ம வந்து நம்மளோட கேபிட்டல் சிட்டியை நம்ம லிங்க் பண்ணி விடலாம். இப்போ சென்னை மதுரைக்கு ஒரு புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் நம்ம நாளைக்கு எடுத்துகிட்டு வந்தால் அது நல்லா இருக்குமா, சரியாக இருக்குமா அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணி எழுதுங்க. இதை ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து எஸ்ஏ கொஷனுக்கு ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்து எழுதுங்க. இப்போ சென்னை மதுரை புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் ஆர் ஹை ஸ்பீட் நெட்வொர்க் இதை கொண்டு வந்தால் என்னென்ன நடக்கும்ன்றதை பாருங்கள். இது வந்து எப்படி உதவும்? ஐடி செக்டர் எடுத்துக்கோங்க. ஐடி செக்டர் பார்த்தீங்கன்னா மெயினாக நம்மளோட கேபிட்டல் சிட்டியான சென்னையில் தான் ஐடி இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. டயர் 2 சிட்டிஸ் மதுரை, திருச்சியிலலாம் இண்டஸ்ட்ரி கிடையாது. இப்போ நாளைக்கு ஐடி செக்டர் வந்து நீங்கள் இந்த மாதிரி சின்ன சிட்டிஸில் கொண்டு வரணும், அந்த சிட்டிஸையும் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாஸ்ட் டிரான்ஸ்போர்ட் நெட்வொர்க் தேவை. ஃபாஸ்ட் டிரான்ஸ்போர்ட் நெட்வொர்க் இப்போ பஸ்ஸையும் ட்ரெயினையும் தான் நம்பி இருக்கும். நாளைக்கு இப்போ வந்து சர்வீஸ் ப்ரொஃபஷனல்ஸ், ஐடி செக்டரில் அங்கே வந்து வேலை செய்யக்கூடிய சர்வீஸ் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக 2 சிட்டிஸ் நடுவிலும் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி வேணும்னா கண்டிப்பாக புல்லட் ட்ரெயின் வந்து நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ மதுரை, சென்னை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, கிராமப்புறத்துலேருந்து அங்கேருந்து இன்ஜினியர் ஆகி அதுக்கப்புறம் ஐடி செக்டர் எம்ப்ளாயீஸாக ஆகி இங்கே வந்து வேலை செய்யக்கூடியவர்களோ இல்லை இங்கேருந்து அங்கே ட்ரைனிங் போகக்கூடியவர்களோ இவங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம புல்லட் ட்ரெயின் நெட்வொர்க் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நம்ம சென்னை மதுரைக்குள்ளே புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் கொண்டு வந்தோம்னா எக்ஸிஸ்டிங் ரோட் அண்ட் ரயில் டிராஃபிக், இப்போ இருக்கக்கூடிய ரோட் டிராஃபிக் மேலே இருக்க ப்ரெஷர் வந்து குறையும். நம்ம வந்து ரோட் டிராஃபிக்கில் பார்த்திங்கன்னா ரோட் டிராஃபிக் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரயில் டிராஃபிக்கும் ரொம்ப ஹெவியாக இருக்குது. இப்போ பேரலாக ஒரு ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க் கொண்டு வந்தோம்னா இந்த எக்ஸிஸ்டிங் ரோட் நெட்வொர்க்லையும் ரயில் நெட்வொர்க்லையும் இருக்கக்கூடிய ப்ரெஷரை வந்து நம்ம ஓரளவு ரெடியூஸ் பண்ணலாம்.
புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் இல்லை ஹை ஸ்பீட் ட்ரெயின் நெட்வொர்க் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா, ஹை ஸ்பீட் நெட்வொர்க் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க் இந்தியாவுக்கு உகந்தது தான், கண்டிப்பாக தேவை. ஆனால் உங்கள் கன்க்ளூஷனில் நீங்கள் என்ன சொல்லுங்கள், அரசியல் ரீதியாகவோ ஓட்டு வங்கிக்காகவோ ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க்ஸை நம்ம அறிவிக்கிறது ரொம்ப தப்பு. அது வந்து ரொம்பவே தப்பு. அதே மாதிரி எங்கெல்லாம் ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க் கொண்டு வரமோ அதை வந்து விவசாய நிலங்களும் மற்ற விவசாயம் சார்ந்த ஆக்டிவிட்டீஸோ அழியாத வண்ணம் எடுத்துகிட்டு வர வேணும் அப்படின்றத ஒரு சஜஷனாக சொல்லுங்கள். இன்னொரு சஜஷன் நீங்கள் என்ன சொல்லணும்னா, ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க்கை சென்ட்ரலைஸ்டாக போடாமல் டீசென்ட்ரலைஸ்டாக கொண்டு வரணும்னு நீங்கள் சொல்லுங்கள். சென்ட்ரலைஸ்னால் இப்போ சென்னை, டெல்லி மாதிரி ஒரு லாங் நெட்வொர்க் இல்லாமல் ஸ்டேட்டுக்குள்ளேயே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மகாராஷ்டிரா எடுத்திங்கன்னா மும்பையிலேருந்து நாக்பூர் வரைக்கும் ஒரு ஹை ஸ்பீட் ரயில் நெட்வொர்க் போடலாம். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்க. டீசென்ட்ரலைஸ் லெவல்னால் லோக்கல் லெவல்லே ஒரு ஸ்டேட்டில் இப்போ வந்து ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே போகக்கூடிய ஒரு நெட்வொர்க், இல்லை ஒரு ஸ்டேட்லேருந்து அதோட நெய்பரிங் ஸ்டேட்டுக்கு வரைக்குமே போகக்கூடிய ஒரு நெட்வொர்க். அந்த மாதிரி ஷார்ட் டிஸ்டன்ஸ்க்கு நம்ம ஹை ஸ்பீட் ரயிலை நம்ம பிளான் பண்ணுறது பெட்டராக இருக்கும் அப்படின்றது சொல்லுங்கள். இன்னொரு சஜஷன் கூட தரலாம். நீங்கள் எக்ஸிஸ்டிங் ரயில் நெட்வொர்க் இருக்கு இல்லையா, இப்போ இருக்க பேசஞ்சர் ரயில் நெட்வொர்க்லேயே ஒரு சில ஸ்ட்ரெச் மட்டும், அதாவது ஒரு சில ஸ்ட்ரெச்சஸ், அதாவது ஒரு சில ஏரியாஸை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் மட்டும் செலக்ட் பண்ணி அதை மட்டும் மேலே எலிவேட்டடாக தூக்கி அந்த டிஸ்டன்ஸ்க்கு வரைக்கும் அந்த ட்ரெயினை வந்து ஹை ஸ்பீடு நம்ம வந்து இயக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு சஜஷனாக தரலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையிலேருந்து விஜயவாடா போகிற ட்ரெயின் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, சென்னை பார்டரை தாண்டி ஆந்திராவில் அந்த ட்ரெயின் போகிற ஸ்ட்ரெச்சில் எங்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக லேண்ட் இருக்கோ ஒரு 50 கிலோமீட்டர் மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி அதை மட்டும் ஒரு ஹையர் ஸ்ட்ரெச்சுக்கு தூக்கி அதில் மட்டும் ஹை ஸ்பீடில் அதை இயக்கலாம். எந்த ஒரு இடையூறு இல்லாமலும் ஒரு எலிவேட்டட் நெட்வொர்க்குக்கு அதை எடுத்துகிட்டு போய் அந்த 40-50 அந்த தூரத்துக்கு மட்டும் அதை ஹை ஸ்பீடில் நம்ம ஆப்ரேட் பண்ணோன்னா ட்ராவல் டைமை குறைக்கலாம். ஹை ஸ்பீட் நெட்வொர்க்குன்னு செப்பரேட்டாக லேண்ட் அக்விசிஷன் பண்ண தேவையில்லை. என்விரான்மெண்ட்டும் பாதிக்காது, ஓவராலாக டிரான்ஸ்போர்ட்டும் வளரும். இந்த மாதிரி நீங்கள் சஜஷன் கொடுங்க. நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு கோர்வையாக ஒரு ஃப்ளோவாக நீங்கள் எழுதி விடுங்க. புல்லட் ட்ரெயின் இந்த வாட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி.